அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு டே இன் மை லைஃப் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து ஒரு பிஸி டே இன் மை லைஃப் அப்படின்னு சொல்லலாம். நிறையவே வேலைன்னு அலைஞ்சிட்டே இருந்த நாள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசியில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போகிற வீடியோஸ் நீங்கள் ஒன்றே ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். இன்றைக்கி காலைல எந்திரிச்சதுமே சாப்பாடு செய்கிற வேலை தான். ஏன்னா எனக்கு நான் சொன்ன மாதிரி வெளியில் போக வேண்டிய வேலை நிறைய இருக்குது. அதனால் காலைல வெள்ளனமாகவே பார்த்தீங்கன்னா இந்த லெமன் ரைஸு புளிக்குழம்பு வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா அது கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காய் ஊற்றாமல் வைக்கும் போது அதை ராத்திரி வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிடலாம். அதனால காலையில் இந்த வேலை பார்த்துட்ருக்கோம். காலையிலேயே விறகடுப்பு பற்ற வச்சிடலாம், அதில் முடிச்சிடலாம் அப்படின்னு தான் நினச்சோம். லைட்டாக மழை தூரிச்சு. சரி ரைட், இதில் பண்ண முடியாது, இப்போதைக்கு பண்ணோம் அப்படின்னா லேட் ஆகி போயிடும் அப்படின்ட்டு கேஸ் ஸ்டவ்லேயே வச்சாச்சு. இங்கிட்டு பாருங்கள், லெமன் ரைஸ்க்கு தேவையானது ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டே சாப்பாடு வடித்து ரெடியாக இருக்குது, போட்டு பெரட்டிட்டு இங்கிட்டு குழம்பு ஓரளவுக்கு கொதிச்சு சுண்டி வந்துட்டு இருக்குது. இது கூட வந்து பக்கோடா, காராச்சேவு, தூள் பச்சி இந்த மாதிரி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு ஃப்ரையும் பண்ணிக்கலாம். இன்றைக்கி உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுற அளவுக்கு டைம் இல்லை, அதனால் வெறும் காராச்சேவை வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு முடிச்சாச்சு. எந்திரிச்சதுமே சாப்பாடாக்குற வேலை தான் இன்றைக்கி. அதுக்கப்புறமா தான் பாலே காய வச்சோம். ஏன்னா பால் காய வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா போய் சாப்பாடு செய்யலான்னு போனால் இன்னும் லேட் ஆயிரும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு சாப்பாடு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பால் காய வச்சோம். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு. பால் நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இது பசும்பால் இப்போ தான் வாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்குது டேஸ்ட்டாக. இனிமேல் பேக்கெட் பால் வாங்கக்கூடாது அப்படின்ட்டு பசும்பாலில் போயிட்டுருக்கேன். காட்டுறேன் இன்னொரு தடவை வாங்கும்போது. இப்போ பால் நல்லா காய்ச்சி ரெடியாக இருக்குது. நாட்டு சர்க்கரையும் போட்டாச்சு. காலையிலே சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுட்டா கூட அது மத்தியானத்துக்கு, அதனால் இப்போ கை வைக்கக்கூடாது அப்படின்ற கட்டாயத்தில் பால் ஊற்றி குடிக்க போகிறோம். பால் ஊற்றிட்டு இது கூடவே கொஞ்சம் பிஸ்கெட்ஸ் இருக்குது, இதையும் சாப்பிடுவோம். இன்னொரு அரை மணி நேரத்தில் பிரேக்ஃபாஸ்ட் என்னத்தையாவது செஞ்சுட்டு அதையும் சாப்பிட்டு கிளம்புனோம்னா சரியாக இருக்கும். மத்தியானத்துக்கு லெமன் ரைஸ் ரெடியாக இருக்குது. நீ சமைக்கிற வேலையே கிடையாது. இந்த பார்ட்டு தாங்க. இதை பாருங்கள், ஆடை விழுகிறதுக்கு அவ்வளோ ஒரு போராட்டமாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அந்த ஆடை என்னோட கிளாஸில் தான் விழுகணுன்றதுல பயங்கர கவனமாக இருப்பேன். ஏன்னா மாமாவுக்கு சுத்தமாக ஆடை பிடிக்காது. அதனால் அவருக்கு வெறும் பால், எனக்கு அந்த ஆடை கலந்த பால். ஆடை வாய்க்குள்ளே போகும்போதே ஒரு சந்தோஷம் வரும் பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். இப்போ அந்த நாட்டு சர்க்கரையையும் பாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இங்கே பிஸ்கெட் இருக்குது. பிஸ்கெட்டை எடுத்து வச்சுட்டு உட்காந்தாச்சு. ஜராருக்கு பால் பாட்டிலில் தானே பால் குடிக்கிறேன், இன்னும் நிறுத்தவே இல்லை. அதனால் அவனுக்கு பால் பாட்டிலில் இனிமேல் நாங்கள் குடிச்சு முடிச்சுட்டு ஊற்றணும். பிஸ்கெட்டை எடுத்து ஒன்று ஒன்றா சாப்பிட ஆரம்பித்தோம். எங்களுக்கு முன்னாடியே ஜரார் எடுத்து அதை பாலில் நனைச்சி அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இந்த பாலில் நனைச்சி பிஸ்கெட் சாப்பிட்றது ஜராருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவனுக்காகவே டெய்லி பால் பிஸ்கெட்டு வாங்கி வச்சுருப்பேன். நாங்கள் டெய்லி பிஸ்கெட்லாம் சாப்பிட மாட்டோம், எப்போவாது ஒரு நேரம். அப்படி எப்போவாது ஒரு நேரம் சாப்பிட்டா கூட இந்த மாதிரி சண்டைகள் வர்றது ரொம்ப ரொம்ப சகஜமான ஒரு விஷயம். ஏன்னா நான் தான் ஃபஸ்ட் எடுப்பேன், என் பிஸ்கெட்டு இல்லை இதில் தான் நான் முக்கி சாப்பிடுவேன் அப்படின்னு. நான் வேணும்னு என்ன செய்வேன், என்னோட பாலில் நிறைய ஆடு இருக்கிறனால அதை விட்டுட்டு மாமா பாலில் ஆடு இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த ஆடை வந்து பிஸ்கெட்டில் ஒட்டிக்கிறோம்ல, சாப்பிட்றதுக்கு டிஸ்டர்பாக இருக்கும் அப்படின்ட்டு நான் மாமா பாலில் முக்கி சாப்பிடுவேன். அதுக்காக என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பாரு, உனக்குன்னு தனியாக கிளாஸில் பால் இருக்குல்ல, ஏன் என் பாலில் வந்து முக்குறேன் அப்படின்ட்டு. ஆனாலும் நான் அதை தான் செய்வேன். இப்போ பாருங்கள், சார் என் மைனும் அதை தான் செய்வேன். அவருக்கு வச்சுருக்க பாலில் தான் நாங்கள் 2 பேரும் முக்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இங்கிட்டு இவரும் வந்துடுவார், நானும் முக்குவேன் என்னோடய பாலில் அப்படின்னு. இதை எல்லாத்தையும் முக்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு மாமா வெளில கிளம்பிட்டாரு. நாங்கள் போகலை. கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாளாகவே ஆடுக்காக அலைஞ்சிட்ருக்கோம். பக்ரீத் வருதில்ல, அதுக்கு ஆடு வாங்கலாம் அப்படின்ட்டு. நம்மளுக்கு செட் ஆகிற மாதிரி எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. இன்றைக்கி எப்படியாவது வாங்கிடுவோம், இன்னொரு இடத்துல வந்து கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி மாமா ஃப்ரெண்டோட போயிருக்காரு. நான் வீட்டில் தான் இருந்தேன். இது மாமா எடுத்த கிளிப்பிங்ஸ் தான். இப்போது அங்கே போய் ஆடு கிடைக்குதா என்னன்னு பார்ப்போம். ரொம்ப ஆவலாக இருக்குது எனக்குமே. ஆனால் வாங்கிட்டு வந்துட்டார். இந்த இடம் போகும்போது ஆடு வாங்கிட்டு வந்துட்டார் 4 நாளைக்கு அப்புறமா. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக நம்ம பெங்களூரில் இருந்துட்டோம். அங்கே நம்ம ஆடே வாங்கினா கூட ஆள் வச்சு அறுத்துடலாம். மற்றபடி இந்த டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது மற்ற வேலைகள் பார்க்குறதுக்குலாம் ஆள் கிடையாது. ஏன்னா நம்ம தனியாக தானே இருந்தோம் அங்கே. அதனால சரி ஊருக்கு வந்தாச்சுல, இதுக்கப்புறமா வாங்கி அறுத்துடலாம் அப்படின்னு இந்த வருஷம் இன்ஷால்லா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். போகிற வருஷங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே ஆடு வாங்க போகும்போது பார்த்தீங்கன்னா மாமா ஃபுல்லாகவே எனக்கு வீடியோ கால் பண்ணிட்டாரு. வீடியோ கால் நானும் பார்த்துட்டே தான் இருந்தேன். எல்லாமே ஒரே மாதிரி இருக்குமாமா, கொம்பு வேறு இல்லை, அதனால் நல்லா கருப்பு கலரில் ஆடா கொம்பு வச்சு பாருமாமா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் மாமா அந்த கருப்பு ஆடாக தேட ஆரம்பிச்சிருக்காரு. அதில் ஒன்றே ஒன்று தான் சிக்கி இருக்குது. இந்த லாஸ்ட்டில் ஒன்று ஓடி ஒளியுது பாருங்கள், அதுதான் நம்ம ஆடு. அதையே தூக்கிடலாம், பார்க்கவும் நல்லா இருக்குது. சரி ரைட், இதையே தூக்கிடுவோம் இந்த வருஷம் அப்படின்ட்டு. நம்ம பட்ஜெட்டுக்கும் கரெக்டாக இருந்துச்சு, அதனால் அதையே வாங்கியாச்சு. இப்போ இதை வீட்டுக்கு கொண்டு வரணும், வண்டியில் வச்சு கொண்டு வர முடியாது, அதனால் அவங்களே வந்து கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு இருக்காங்க. இதுக்கு தேவையான சாப்பாடு, அதுக்கப்புறமா அந்த கயிறு கட்டிலாம் வைப்போம்ல, அது 2ஐயும் மட்டும் மாமா வாங்கிட்டு வீட்டுக்கு வரணும். இந்த தடவை ஆடு வாங்க போகும்போதே நம்ம முடிவு பண்ணியாச்சு, கை வளர்ப்பு ஆடாத்தான் வாங்கணும் அப்படின்னு. ஏன்னா அந்த மாதிரி பண்ணைகளில் வச்சு வளர்க்குற ஆடெலாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சாப்பாடு இருக்காது, தீனி ஒழுங்காக இருக்காது. ஆனால் அந்த கை வளர்ப்பு ஆடுகள்லாம் பார்த்திங்கன்னா புல், சோளக்கருத்து இந்த மாதிரி ரொம்ப இயற்கையான உணவுகளை சாப்பிட்டு வளரும். அதோட கறி நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். அதனால அதுதான் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு.
அதனால் அந்த மாதிரி ஒரு ஆடு தான் வாங்கியிருக்கோம். யார்கிட்ட நம்ம ஆடு வாங்கினோம் அப்படின்னா அவங்களோட நம்பரையும் நான் கொடுக்குறேன், உங்களுக்கு வேணுனாலும் நீங்கள் அவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க. இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது, நான் யார்கிட்ட வாங்கினா அவங்களோட நம்பர் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். ஆடு வாங்கினதுக்கப்புறமா ஒரு 10 நாள் வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அறுக்க போகிறோம். 10 நாளில் காலையிலையும் சாயங்காலத்துலேயும் மட்டும்தான் வெளில கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் மேய விடுவோம். மற்ற நேரம் வீட்டில் இருக்கும்ல, அப்போ சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் துவரம் தூசி, அதுக்கப்புறம் இந்த கோதுமைலாம் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த கட்டுற கயிறுன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு ஆட்டை நம்ம வண்டியில் வச்சு கொண்டு வந்துடலான்னு தான் பார்த்தோம். ஆனால் அது அந்தளவுக்கு வைக்க முடியல, துள்ளிருச்சு அப்படின்னு சொன்னார் மாமா. அதனால் ஒரு ஆட்டோ பிடிச்சி அதில் வச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து இறக்கியாச்சு. இப்போது ஆட்டுக்குட்டி வந்தாச்சு, எவ்வளோ அழகாக இருக்கான்னு பாருங்கள். இவனுக்கு பேரும் வச்சாச்சு. நம்ம பிளாக்கி இவன் தான். 10 நாளைக்கு இவனோட பயங்கரமாக டைம் பாஸ் ஆக போகுதுன்னு சொல்லலாம். நம்ம மில்கியும் சமியும் இவனை பார்த்துட்டு அப்படி ஒரு பயம், ஆரம்பத்தில் கிட்ட வரவே இல்லை, ஓடிட்டாங்க. இப்போ இந்த நம்ம வாங்கிட்டு வந்தால துவரம் தூசி அதில் கொஞ்சம் தண்ணி தெளித்து வச்சாச்சு. மாமா வந்ததுமே ஏதாவது சாப்பிட்றதுக்கு கூட, எனக்கு காலையிலே லெமன் ரைஸ் வேணாம் அப்படின்ட்டாரு. அதனால் கொஞ்சமாக சேமியா வடிச்சிடலாம். காலைல பால் குடிச்சிட்டு போயிருக்கனால இப்போயும் பால் ஊற்றி குடிக்க முடியாது, அதனால் கொஞ்சோண்டு தேங்காவை அரைச்சி தேங்காய் பால் எடுத்துருவோம் அப்படின்னு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் உப்பு தூவிட்டோம்னா தேங்காய் பால் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சேமியாவுக்கும் தேங்காய் பாலுக்கும் அப்படி ஒரு ருசி இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். சேமியாவுமே ரொம்ப கொலைய விடக்கூடாது, அவ்வளோ நல்லா தெரியாது. ஓரளவுக்கு கரெக்டாக வடித்து எடுத்துட்டு அப்படியே நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை மேலே ஊற்றிட்டு சீனியோ சர்க்கரையோ என்னத்தையும் ஒன்று தூவிட்டு எடுத்து சாப்பிட அம்புட்டு ருசியாக இருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப ரொம்ப ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் இது, சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம், சூப்பராகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்பவும் வெளில கிளம்ப போகிறோம். இப்போ வந்து நம்ம ஷோரூம் போகிறோம். ஷோரூம் போயிட்டு ஃப்ரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷின் பார்க்க போகிறோம். ரெண்டையும் பார்த்துட்டு புக் பண்ணிட்டு வந்துட்டோம்னா அவங்க திரும்ப சாயங்காலத்தில் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜ் பார்க்க தான் வந்திருக்கோம். ஃப்ரிட்ஜ் பார்க்க வரும்போதே 2 விஷயம் மைண்டில் இருந்துச்சு. ஒன்று கண்டிப்பாக டபுள் டோர் தான் வாங்கணும் அப்படின்னு, இன்னொன்று நான் இருக்கிற வீட்டில் ஃப்ரிட்ஜ் வைக்கிற இடம் ரொம்ப ரொம்ப சின்னது, அதனால் அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ரிட்ஜாக செலக்ட் பண்ணணும். இல்லை ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்காது இல்லை கிச்சன், அதனால் அந்த மாதிரியும் வாங்கலான்னு வந்திருக்கேன். இப்போ ஒரு ஃப்ரிட்ஜாக திறந்து பார்ப்போம், அதுதானே பண்ணுவோம் எல்லாருமே. அதே மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கூட நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்கல்ல, அவர் வந்து ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே இருந்தார். நம்மளும் ஒன்றையும் திறந்து பார்த்தோம். ஆனால் இந்த ஒரு ஃப்ரிட்ஜை மட்டும் ஒரு 10 தடவை திறந்து பார்த்துருப்போம், ஏன்னா எனக்கு போனதுமே பிடிச்சிருச்சு. லிபர் ஃப்ரிட்ஜ் தான் இது. அதே மாதிரி இந்த பேனசோனிக்கில் இந்த மாடலும் காமிச்சாங்க. இதில் என்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே அந்த உள்ளே இருக்கு பாருங்க பிளேட்டு, அது ஃபுல்லாகவே வந்து கிளாஸ் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே ஒரு நிமிஷம் ஜரார யோசித்தேன், ஃப்ரிட்ஜை மூடிட்டேன். அடுத்த ஒரு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தோம், அதுலேயும் அதே மாதிரி தான். பட் நம்ம முன்னாடி திறந்து பார்த்தோம்ல, அந்த ஃப்ரிட்ஜில் அப்படி இல்லை. எல்லாமே வந்து அந்தளவுக்கு சீக்கிரமாக உடையிறது கிடையாது, அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கரெக்டாக இருந்துச்சு எல்லாத்துலேயுமே. இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சரி இதையே புக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது புக் பண்ணியாச்சு. இதோட எம்ஆர்பி வந்து 34,000 போட்டிருந்துச்சு. நம்ம வந்து ஆஃபரில் தான் வாங்கியிருக்கோம், 27,000க்கு தான் வாங்கியிருக்கோம். அடுத்தது கீழே வாஷிங் மிஷின் பார்க்குறதுக்கு வந்தாச்சு. ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்ததுமே பிடிச்சி அமைஞ்சிருச்சு. இங்கே வாஷிங் மிஷினும் அதே மாதிரி தான். ஆல்ரெடி நான் எல்ஜி வச்சுருந்தேன், டாப் லோடு தான். இதுவுமே டாப் லோடு தான், ஆனால் சாம்சங் இந்த தடவை. இது பார்த்தீங்கன்னா வேர்பல் டெக்னாலஜி இருக்கிறது. இதை பற்றி டீட்டெயிலாக நான் அன்பாக்சிங் வீடியோவில் சொல்கிறேன். ரெண்டையும் புக் பண்ணியாச்சு. ஈவினிங் வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளியில் வந்து பார்த்தா ஐஸ்கிரீம் வண்டி இருந்துச்சு. இங்கே பூஸ்ட் ஐஸ் சூப்பராக இருக்கும், அது எப்போயுமே என்னோட ஃபேவரேட் சின்ன வயசுலேருந்து. அதனால் அதை வாங்கி ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டே அங்கேருந்து கிளம்பியாச்சு. அப்புறமா ஆரப்பாளையமில் மண்பாத்திர கடைக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து ஒரு பிளேட் ஒன்று நல்லா இருக்கிறதா சொன்னாங்க, சரி வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு வந்திருக்கேன். பிளேட்டும் வாங்கியாச்சு. அதே மாதிரி நம்ம மண் பாத்திரத்தில் வச்சுருந்த சட்டி வந்து உடஞ்சிருச்சு, அதனால் அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு 2 வாங்கியிருக்கேன். இப்போ இந்த பிளேட்டு பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா இருக்குல்ல, சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது இதில். அதனால் ஒரு பிளேட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா இன்னொன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு 1 தான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த சட்டி நல்லா அகலமாக இருக்குது, சுட்டுருக்குது பாருங்கள் எவ்வளோ நல்லா சுட்டுருக்காங்கன்னு. அதனால் உடையாமல் ரொம்ப நாளைக்கு வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. பார்ப்போம் என்னென்னு. நல்லா அகலமாக இருக்கனால நானும் வாங்கிட்டேன். இப்போ அது எல்லாத்தையும் வீட்டில் வச்சுட்டு திரும்பியும் கிளம்பியாச்சு. இந்த தடவை ஒரு சைட் பார்க்குறதுக்காக பக்கத்து ஊருக்கு தான் போகிறோம். ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரத்தில் வீட்டுக்கு திரும்பிடலாம். இருந்தாலும் காலையிலே சாப்பாடு ஆக்கி வச்சுட்டு வர்றது தான் நல்லது. ஏன்னா வீட்டில் ஃபாசில் ஹனிலாம் இருக்கிறாங்க, கொஞ்சம் லேட் ஆனால் கூட அவங்க சாப்பிடாமல் இருப்பாங்கல்ல, அதனால காலையிலே அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் கிளம்பியிருக்கோம். இப்போது போய்கிட்டே இருக்கும் அந்த லொக்கேஷனுக்கு. போகிற வழி எல்லாமே பயங்கரமாக பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள். மேலே மேகம் வேறு, ரெண்டையும் சேர்த்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குதுல்ல. நல்லா அது எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிக்கிட்டே அப்படியே வண்டியில் போயிட்டே இருக்கோம். இப்போது மதுரையை ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிக்க போகிறோம் பாருங்கள். உச்சிக்கு வந்தாச்சு. இப்போ உச்சியில் நின்று பார்க்குறதுக்கு நல்லா ஃபுல் மதுரையே தெரிகிற மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இங்கே நின்று பார்க்குறதுக்கு நல்லா எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு நம்ம போன வேலையும் அங்கே முடிச்சாச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே இப்போ கிளம்ப போகிறோம். நல்லா மலை உச்சியில் நிற்கிறனால ஜாலியாக கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் அங்கே தான் இருந்தோம். இருந்துட்டு அந்த மலைகள்
அப்புறம் செடிகள் கொடிகள்னு அது எல்லாத்தையும் சுற்றி நல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். இப்போது சும்மாவே ஃபோட்டோ எடுத்துகிட்ருப்போம். இந்த மாதிரி இடத்துக்கு போனால் ஃபோட்டோ எடுக்காமல் இருப்போமா, அதனால் மாமா ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருந்தார், நாங்கள் போஸ்ட் கொடுத்துட்டே இருந்தோம் நானும் ஜராருக்கு தான் ஒரே ஜாலி. சூப்பராக இருக்குது மேலே இருந்து பார்க்குறதுக்கு அப்படின்னு அவன் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தான். நாங்களும் அவனுக்கு கவனமாக பார்த்துட்டே இருந்தோம். மேகங்கள் அப்புறமா கீழே அந்த ஃபுல் மதுரை வியூ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதை எல்லாத்தையும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணதுக்கு அப்புறமா அங்கேருந்து கீழே இறங்க போகிறோம். இப்போது கீழே இறங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் விளையாடட்டும் அப்படின்னு ஒரு பார்க் இருந்துச்சு, அங்கே கொஞ்சம் நேரம் விளையாட விட்டோம் ஜரார் நல்லா ஜாலியாக அதில் விளையாடிக்கிட்டு இருக்கேன். ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருக்கும்போது நான் கையை எடுத்துட்டேன். திரும்பி பார்த்து அம்மா ஆட்டுமா அப்படின்னுக்கிட்டு இருக்கேன் அவன். அதனால நல்லா ஆட்டி விட்டுட்டு அங்கேருந்து வர்றதுக்குள்ளே பெரும்பாடாயிருச்சு. அவன் இறங்கவே மாட்டேன்ட்டேன். அதுக்கப்புறம் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு அங்கேருந்து கிளம்புவோம் அப்படின்னு முடிவெடுத்தோம். ஜரார் தான் ரொம்ப அப்செட் ஆகிட்டேன். நான் இன்னும் கொஞ்சம் நேரம் விளையாடணும் அப்படின்ற மாதிரி மூஞ்சியை வச்சுருந்தேன். அப்புறம் டைம் ஆகுதுல, வீட்டுக்கு போனால் அந்த டெலிவரி வேறு எடுக்கணும், வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ்லாம் வீட்டுக்கு வந்துடும் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்போது வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியிலேயே காருக்குள்ளே அத்தாவுக்கும் எனக்கும் அப்படியே பாசம் பொங்கி வலியுது. மாற்றி முத்தங்களை கொடுத்துட்டு இருந்தாங்க. அவர் இங்கே முத்தம் கொடுறா அங்கே முத்தம் கொடுறான்னு கேட்க அவனும் கொடுத்துட்டே இருக்கான் பாருங்கள். ஒரு டைமில் அவனுக்கு நல்ல போர் அடிச்சு போச்சு, போதும் விடுத்தா அப்படின்ட்டு திரும்பிட்டான் அவனே. அந்த அளவுக்கு அவனை மாமா டயர்டாக்கி விட்டுட்டார் முத்தம் கேட்டு. அப்புறம் இந்த கேம் விளையாடிருக்கீங்களா, மேகத்தை பார்க்கும்போது மேகத்தில் என்ன தெரியுது, யார் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறா அப்படின்னு ஒரு கேம் விளையாடுவோம். அப்படி பார்க்கும்போது இந்த தடவை நம்ம கண்ணில் சிக்கினது என்னென்னா, ஒரு முதல்ல வாயை திறந்த மாதிரி தெரியுதா, எனக்கு அப்படி தான் தெரியுது, உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் போகிற வழியில் தெப்பக்குளத்தில் தண்ணி இருக்கிறத பார்த்தாச்சு. இதை பார்த்துட்டு இறங்காமல் இருக்க முடியுமா, அதனால் கொஞ்சம் நேரம் இறங்கி அங்கேயும் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஆனால் நம்ம வந்து ஒரு 4:30-5 மணிக்கு அந்த டைமில் போனனால அங்கே சாப்பாட்டு கடை எதுவுமே திறக்கலைன்றது தான் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். கொஞ்சம் லேட்டாக ஒரு 6-7 மணிக்கு போயிருந்தோம்னா எல்லா கடையும் அந்த ஃபுட் ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே ஓப்பன் ஆகிருக்கும். பயங்கர சூப்பராக நேரத்தையாக சாப்பிட்ருக்கலாம். பட் வெரி மச் டிஸப்பாயிண்டட். ஏன்னா எந்த கடையும் அப்போதைக்கு ஆரம்பிக்கலை. அதனால் வெறும் தண்ணியை மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேயும் 2 ஃபோட்டோ ஷூட்டை போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இருந்தாலும் எதுவுமே சாப்பிடாமல் வீட்டுக்கு வர முடியாது, அது எனக்கு ரொம்ப போர் ஆயிரும். அதனால் வடையை பிச்சு போடுறோம் அப்படின்னு வடை பஜ்ஜி அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம்னு அதை எல்லாத்தையும் சாப்பிட்டாச்சு. வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஆல்ரெடி வாங்கியிருந்த பார்சல் எதுவுமே உடைக்காமல் இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் உடைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடைச்சி அதை தான் அதாவது பாக்ஸில் போட்டு வச்சிட்ருக்கேன். 2-3 நாளாகவே வீட்டில் தங்கவே இல்லை, ஒரே ரவுண்டாகவே இருக்குது. அதனால தான் இந்த இதை எதுவுமே ஓப்பன் பண்ணாமல் அப்படியே இருந்துச்சு. இல்லாட்டி வாங்கிட்டு வந்த அன்னைக்கே ஓப்பன் பண்ணியிருப்பேன் கண்டிப்பாக. இன்றைக்கி தான் இது எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பாக்ஸ்லாம் போட்டு எடுத்து வச்சாச்சு. இங்கே பாருங்கள், நம்ம மில்கியையும் பிளாக்கியையும். மில்கிட்ட நம்ம அண்ணன் தாமா பிளாக்கி அப்படின்னு ஏற்றி விட்டா அவளுக்கு ஒரே பயம், தெரிச்சு ஓடிட்டா அங்கேருந்து. அப்புறமா டெலிவரி பாய் வந்து ஃபோன் பண்ணிட்டாரு, வாங்க உங்கள் ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் வந்துருச்சு, கதவை திறங்க அப்படின்னு. நம்ம கதவை திறக்கிறோம், மழை அடித்து ஊற்றிக்கிட்டு இருக்கு மழை. பரவாயில்ல, தார்பாயெல்லாம் கட்டு வந்து இறக்கிட்டாங்க. நான் கூட நினச்சேன் மழை பெய்யுது எப்படி நீங்கள் டெலிவரி இருக்காது அப்படின்னு. பரவாயில்ல, இறக்கிட்டாங்க மழையோட மழையா. ஃபஸ்ட்டு வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ் ஸ்டாண்டு, அதுக்கப்புறமா அந்த கிஃப்ட் கொடுப்பாங்கல்ல அப்படின்னு ஒரு ஹாட் பாக்ஸை தூக்கி கையில் கொடுத்தாங்க. வெரி மச் டிஸப்பாயிண்டட். இதெல்லாம் ஒரு கிஃப்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதே இது 4 வச்சுருக்கேன் நான் வீட்டில். அப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம வாஷிங் மிஷின் தான் வெளில எட்டி பார்த்துச்சு. அண்ணனுக்கு ஹெல்ப் வேணுமா, நான் சிரமமாக போய் நின்றாரு. வேணாம் நானே பார்த்துக்கிறேன்ப்பா தம்பி அப்படின்னு அவரே தூக்கிட்டாரு. இப்போ இந்த மேலே ஏறுறது அப்படின்றத மிகப்பெரிய டஃப்பான ஒரு விஷயம். ஏன்னா அந்த இடத்துல ஒரு கிராஸ் இருக்குது பாருங்கள், திரும்பி போகிறது. அந்த இடத்துல போகுமா போகாதான்னு ஒரே பதட்டம். ஆனால் கடைசியில் போயிருச்சு. ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா எப்போ ஜாமான் எடுத்துகிட்டு மேலே போனாலும் இல்லை கீழே இறங்கினாலும் ஏதாவது ஒரு பொருள் வந்து அந்த இடத்துல மாட்டிக்கிறோம். அந்த பயம் எங்களுக்கு எப்பயுமே இருக்கும். அப்போ தான் யோசிப்போம், இப்படி கிராஸாக போட்டதுக்கு படிக்கிட்ட நேராக போட்டுருந்துருக்கணும் அப்படின்னு. ஆனால் என்ன பண்ணுறது, போட்டு முடிச்சக்கப்புறம் யோசிச்சு என்ன செய்ய. அதனால் இப்போ ஃப்ரிட்ஜு போகுதான்னு பார்ப்போம். ஃப்ரிட்ஜுக்கு கண்டிப்பாக இன்னொரு ஆள் கூட இருக்கணும், அப்போ தான் மேலே ஏற்ற முடியும். அதனால் மாமா ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. இப்போ 2 பேரும் சேர்ந்து அந்த இடத்துல எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்கன்னு தெரியலை. நான் 2 வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜுமே அன்பாக்சிங் வீடியோவில் இதை பற்றின ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாத்தையும் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போது மேலே போயிட்டே இருக்குது, போயிருமா அப்படின்னு பார்த்தா வந்துருச்சு. இப்போ ஃப்ரிட்ஜும் வந்துருச்சு, வாஷிங் மிஷினும் வந்துருச்சு. இப்போ இதை 2ஐயும் ஓப்பன் பண்ண போகிறோம். ஃப்ரிட்ஜு பற்றி சொல்லணும்னா ரொம்ப பிடிச்சி எடுத்தேன். ஏன்னா ஸ்டீல் பாடி வந்து அவ்வளோ நல்லா இருக்கும் லுக்கு பார்க்குறதுக்கு. இதுலேயே கலரும் இருந்துச்சு, ஆனால் அந்தளவுக்கு அது பிரியம் இல்லை. அதனால் அதை விட்டுட்டு இதை தான் எடுத்திருக்கேன். ஸ்டீல் கலர் வேறு, ஸ்டீல் பாடி வேறு. இது வந்து ஃபுல் ஆஃப் ஸ்டீல் பாடி, அதனால் ரொம்ப நல்லா இருக்கும் லுக்கு பார்க்குறதுக்கு. கலர்லாம் போகாது, ஏன்னா பாடியே உங்களுக்கு ஸ்டீலில் கொடுத்துருக்கனால நல்லா தெரியும். இப்போ இதை ஓப்பன் பண்ணிடுவோம். இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தனியாக அப்லோட் பண்ணுறேன். இதில் என்னென்னலாம் ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது, இது எதனால் நான் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி தனி வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன்.
பண்ணுறேன். அதே மாதிரி தான் வாஷிங் மிஷினுக்கும். ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் ரெண்டுமே இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். போக போக எப்படி இருக்குது அப்படின்ற ரிவ்யூமே கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஒரு விலாகில் அட்டாச் பண்ணுறேன். லுக்காக பாருங்கள், பயங்கர ரிச்சாக கிளாஸியாக இருக்குது பாருங்கள். இதில் ஹேண்டில் கிடையாது, சைட்லேருந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி. அதுவுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இதில். ஏன்னா ஹேண்டில் இருந்துச்சுன்னு வைங்க, சரார் அதில் தொங்கியே எடுத்துருவேன் கையில். அதனால இதுதான் எனக்கு பெஸ்ட்டுன்னு எடுத்தேன். நல்லா இருக்குல்ல லுக்கு, சூப்பராக இருக்குது. ஃப்ரிட்ஜ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் கேட்ட ஃப்ரிட்ஜ் டூர் நான் போடுறேன் நம்ம சேனலில். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறந்துடாமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க ஃப்ரிட்ஜ். உள்ளே திறந்ததுக்கு அப்புறமா ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. அந்த ஜாலியில் தான் இத்தனை தடவை நான் அதை சொல்லிகிட்டே இருக்கிறேன்னு நினைக்கிறேன், லூஸ் மாதிரி. இப்போ இந்த வீடியோ முடிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ ஹாலில் இருக்க ஃப்ரிட்ஜை தூக்கி நம்ம கிச்சனில் வைக்கணும். அதனால் ஒரு நல்ல இடமா பார்த்து, ஒரே ஒரு இடம் தான் இருந்துச்சு, அதனால் அந்த இடத்துல தான் வச்சாகணும். ஸ்டாண்ட் அங்கே போட்டுட்டு இப்போ இந்த ஃப்ரிட்ஜை தூக்கி இந்த ஸ்டாண்டு மேலே வைக்கணும். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிச்சிருவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போகிற வீடியோஸை நீங்கள் ஒன்று ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். அவ்வளோதாங்க, வேறு என்ன, நமக்கு சோறு தான் முக்கியம், சோறு மட்டும்தான் முக்கியம். பாய் பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.